ஹலோ கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் வந்திருக்காங்க. நான் நேரத்தையே வர சொன்னால் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு தான் வந்திருக்காங்க. 6 மணி ஆயிடுச்சு. என் ஃபேஸ் வேறு உங்களுக்கு தெரியுதான்னு கூட தெரியல. பையன் லைட் அடிச்சுட்டு இருக்காப்புல நம்ம மூஞ்சிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பண்ண போகிறோம். என்ன சேலஞ்சு பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் டைம் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட 3 பேர் இருக்கும். 3 பேர் 3 நிமிஷம். 1 நிமிஷத்தில் யார் அதிகமான பானிபூரி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு நம்ம ஏதாவது கிஃப்ட் பண்ணிக்கலாம். இங்கே பக்கத்தாலேயே பானிபூரி கடை வேறு இருக்குது. பசங்களை கூட்டிகிட்டு போகிறோம். 1 நிமிஷத்தில் எத்தனை பானிபூரி சாப்பிட்றாங்கன்ட்டு வீடியோ எடுப்போம். வாங்க. மேக்ஸிமம் என்னை விட நிறைய சாப்பிட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் எப்படி சாப்பிட்றாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்தாச்சு. பசங்க பாருங்கள், பசங்க எத்தனை பேர் நிற்கிறேன்னு பாருங்கள். ஒரு நானும் இந்த பையன் அவங்க 3 பேர் தான் சாப்பிட போகிறோம். 1 நிமிஷத்தில் எத்தனை பானிபூரி சாப்பிட்றோம், யார் அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க. இந்த அண்ணா தான் நம்மளுக்கு பானிபூரி உடச்சி தர போகிறாங்க. நீங்க வச்சுட்டே இருங்கன்னா அவன் சாப்பிட்றதா உனக்கு போட்டி. டக்குன்னு சாப்பிட்றா, டைம் வேற போயிட்டு இருக்குடா. 28 நிமிஷம் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு சாப்பிடு, வேகமா சாப்பிட்றா. வேகமா வைங்கண்ணா, அவனுக்கு அப்பதான் சாப்பிட மாட்டா. 46 செகண்ட் ஆயிடுச்சு. 47, 48, 100 செகண்ட் வந்தா தருவா. சாப்பிடு, அவ்வளோதான்டா. நீ அதில் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். அது என்னமோ தெரியல. பல்லு விளக்குற அன்னைக்கு தான் பசி அதிகமா இருக்கு. வேகமா சாப்பிடு, வேகமா சாப்பிட்றா. டக்கு டக்குன்னு வேகமா வைங்க. நம்ம அப்பதான் சாப்பிட மாட்டோம். டக்குன்னு சாப்பிட்றான்னு தண்ணி மட்டும் குடிக்கிற. அப்படியே எவ்வளோ சாப்பிட்றான்னு கணக்கு வச்சுக்கோ. டக்குன்னு சாப்பிட்றா. நம்பி அங்கே வேறு 3 வந்துருச்சு. இப்போவே வாய்க்குள்ள உதவலையே வெளியே வருதுடாண்ணா. 60 வந்தா நிறுத்திடு. முடி போதுடா. நிறுத்துறா. அவ்வளோதான். ஓகே. எவ்வளோண்ணா சாப்பிட்டான் அவன்? 12 சாப்பிட்டானா? கரெக்டான். சூப்பர். 1 நிமிஷத்தில் 12 சாப்பிட்ருக்கான். பார்த்தீங்கன்னா 8 சாப்பிட்டா, இன்னொரு 12 சாப்பிட்டா. நான் சாப்பிடணும்னு வேறு தெரியல. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி எவ்வளோ சாப்பிட்றேன்னு. எங்க இந்த பக்கம் சாப்பிடுறதுக்கு ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா. சீக்கிரம் இங்க வாங்க. பசங்க 2 பேர், ஒருத்தர் 8 ஒருத்தர் 12 சாப்பிட்டா. நான் 2 எக்ஸ்ட்ரா சாப்பிட்டேன். 14 சாப்பிட்ருக்குன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நான் தான் ஜெயிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே சாப்பிட்டு முடிச்சாச்சு. எப்படியோ நல்ல வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்ட அனுபவம் இருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் எதாவது கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடும் ப்ரோ அப்படின்னு எதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அந்த வீடியோ கண்டிப்பாக எடுத்து போடுறேன். நீங்கள் தான் சொல்லுங்களா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் நம்ம சேனலெலாம். பண்ணிருங்க. என்னதான் பண்ணுறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னு பண்ணிருங்கன்னு போகிறேன். ஹேர்ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு. தம்பிக்கு வாயில் வரலையாமா? தம்பி சார்பா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே மனோரஞ்சித் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே சேச்சா யார் வேலையும் வர மாட்டேங்குது. நம்ம கடைக்காரன் எங்கே தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்லிடுங்கண்ணா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நம்ம பண்ணுங்க. ஓகே நம்ம சேனல் பேர் சோலோ ரைடர் ஃபேமிலி. அண்ணா கடை வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக ஒரு 5 ரூபாயாவது டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா? நம்ம பண்ணிக்கலாம். ஓகே வாங்க, கண்டிப்பாக பண்ணுவாப்புல. முன்னாடியே இருக்குது பாருங்க, ரோட்டு மேலேயே இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. வந்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.